இந்திய ராணுவ வல்லமையையும் கலாச்சார வேற்றுமையையும் நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் பிரதிபலிக்கும் வகையில் தில்லியில் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தில்லி ராஜ்பாத்தில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாட்டின் 72வது குடியரசு தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். This moment over snowbound mountains, pulling strong for the nation. They make us proud. இதையடுத்து விழா நடைபெற்ற ராஜபாதைக்கு பிரதமரும் மற்ற தலைவர்களும் வருகை தந்தனர். பாரம்பரிய முறைப்படி 21 குண்டுகள் முழங்க தேசிய கீதத்துடன் நாட்டின் தேசிய கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. அப்போது குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் மரியாதை செலுத்தினார். இதையடுத்து பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு தொடங்கியது. பங்களாதேசத்தைச் சேர்ந்த முப்படை வீரர்கள் 122 பேர் கொண்ட குழு முதலாவதாக அணிவகுத்து வந்தது. 1971 ஆண்டில் பங்களாதேஷ் சுதந்திரத்திற்காக நடத்தப்பட்ட போராட்டம் குறித்து விளக்கும் வகையில் இந்த அணிவகுப்பு அமைந்தது. And now approaching the saluting waves, we have the 122 member proud contingent of the Bangladesh Armed Forces, comprising soldiers of the Bangladesh Army. With them we have Bangladesh Navy and the Air Warriors of the Bangladesh Air Force, led by Contingent Commander Lieutenant Colonel Abu Muhammad Shahano Shawan and his deputies, Lieutenant Farhan Ishra and Flight Lieutenant Sibat Rahman. Marching to the awakening song of Shono Ekti Mujibure, Theke Loko Mujibir, meaning listen to the voice of Mujibur, which has been multiplied by hundreds and thousands of his followers, played by the marching band led by Lieutenant Colonel Benazir Ahmed. These soldiers are the torchbearers of the flame of friendship between the two countries, and we are honored to have them for the first time in our Republic Day parade as we celebrate 50 years of the establishment of diplomatic relations with Bangladesh. இதனை தொடர்ந்து இந்தியாவில் வீரதீர சாகச விருதுகளை பெற்றவர்கள் அணிவகுத்து வந்தனர். இந்திய ராணுவ வீரர்கள் அணிவகுத்து வந்தபோது ருத்ரா மற்றும் த்ருவ ரக அதிநவீன ஹெலிகாப்டர்கள் வானில் பறந்து வந்தன. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பீஷ்மா உள்ளிட்ட வாகனங்கள் பார்வையாளர்களை கவர்ந்தன. The BMP is a high mobility infantry combat vehicle with potent armament and state-of-the-art night fighting capability. The Indian Army has recently upgraded it with thermal imaging sight kit, which gives it a capability to destroy any unknown enemy target up to a distance of 4 kilometers at night. In fact, it is one of the best amphibious fighting vehicles in the world.
கடற்படை சார்பில் மாலுமிகள் மற்றும் அதிகாரிகள் அணிவகுப்பில் பங்கேற்றனர். கடற்படை ஊர்தி அணிவகுத்து வந்தது. इसके अग्रभाग में 1971 में कराची बंदरगाह पर हुए आक्रमण को दर्शाया गया है. ये झांकी 19 इस झांकी के ठीक पीछे वायुसेना बैंड स्वर लहरियां बिखेरता हुआ आने के क्रम. இதேபோல் விமானப்படை சார்பிலும் வீரர்கள் அதிகாரிகள் அணிவகுப்பில் பங்கேற்றனர். இந்திய விமானப்படையில் உள்ள இலகு ரக போர் விமானம் ஹெலிகாப்டர் SU-30, MK-1 ரக விமானம், ரோஹினி ரடார் ஆகியவற்றை காட்சிப்படுத்தும் வகையில் விமானப்படையின் அலங்கார ஊர்தி வடிவமைக்கப்பட்டிருந்தது. The Indian Air Force pilots guard our skies with great panache. Pride in their force is writ large on the faces of the officers, and for the first time ever, Flight Lieutenant Bhavna Kant, who is one of the first three women fighter pilots of the country, is here as a part of this tableau, a matter of great pride for all of us. The tableau features models of some of their best aircraft, light combat aircraft, light combat helicopters, the SU-30 and the Rohini radar. பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் சார்பில் எதிரி நாட்டு டாங்கிகளை அழிக்கும் ஏவுகணை கட்டமைப்பு பிரம்மோஸ் ஏவுகணை உள்ளிட்டவையும் அணிவகுப்பில் பங்கேற்றன. Guided missile, the NAG, Helena, standoff anti-tank or SANT, and the anti-tank guided missile for Arjun tanks. All of these. இதன் பின்னர் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, இந்தோ திபெத் எல்லை காவல் படை, தில்லி காவல்துறையினர், எல்லை பாதுகாப்பு படையின் ஒட்டகப்படை பிரிவு, SFO, ships of the desert are dependable companions in the inhospitable terrains of Rajasthan and the run of Kutch. It would be interesting to note that 75 தேசிய பாதுகாப்பு படையின் கருப்பு பூனை கமாண்டோக்கள் படை அணிவகுத்து வந்தன. फिर भी संघ है तीन रंग का एक निशान. एनएसजी का आदर्श वाक्य सर्वोत्र सर्वोत्तम सुरक्षा. मुंहतोड़ जवाब देने में सक्षम राष्ट्रीय सुरक्षा गार्ड का यह दस्ता, जिसमें श्वान दस्ते भी शामिल रहते हैं. தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் ஆகியோருடன் இந்திய ராணுவத்தின் இசைக்குழுவும் அணிவகுப்பில் பங்கேற்றது. கதம் கதம் பढ़ाए जा. The NCC girls marching contingent led by senior under officer Samriddhi Hansal Sant of the Maharashtra Directorate. Girl power in full display on Rajpath. A nation truly marches in time with its women. NCC instills strength. Tamil Nadu உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் 17 அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பில் பங்கேற்றன. தமிழகத்தின் சார்பில் கடற்கரை கோயில் மற்றும் பல்லவர் காலத்து மற்ற நினைவுச் சின்னங்களை வெளிப்படுத்தும் வகையிலான அலங்கார ஊர்தி பங்கேற்றது. பல்லவ சாசகோங்க சமய பனே ஷோர் மந்திர் ஒரு தூசரே स्मारकों को दर्शाती. पल्लव दक्षिण भारत के शक्तिशाली राजा थे जिन्होंने इनका निर्माण करवाया और यूनेस्को ने इन्हें विश्व धरोहर में शामिल किया है. மேலும் டிஜிட்டல் இந்தியா, சுயசார்பு இந்தியா உள்ளிட்ட அரசின் திட்டங்களை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துணை ராணுவ படையின் சார்பில் 9 அலங்கார ஊர்திகள் பங்கேற்றன. This is the picture of a new India. श्रम सुधारों को
दिखाया गया है। मेहनत का सम्मान हो, हक भी एक समान हो, श्रम ही स्वाभिमान हो, श्रम की जय जयकार हो। நானூறு குழந்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தில்லியில் உள்ள தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் நாட்டுப்புற நடனத்தை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் நடத்தினர். அணிவகுப்பின் இறுதியாக வான்வெளி சாகசங்கள் நிகழ்த்தப்பட்டன. MI-17 ரக ஹெலிகாப்டர்கள், சினூக் ஹெலிகாப்டர்கள், அப்பாச்சே ஹெலிகாப்டர்கள், குளோப் மாஸ்டர் விமானம் ஆகியவை வானில் பறந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்தின. 2 ஜாகுவார் விமானங்களுடன் 1 ரஃபால் விமானம் ஒன்றாக இணைந்து வானில் பறந்தது. 300 மீட்டர் உயரத்தில் மணிக்கு 780 கிலோமீட்டர் வேகத்தில் விமானங்கள் சீறி பாய்ந்தன. அணிவகுப்பின் இறுதியாக ரஃபால் விமானம் 1 900 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்தது. இதையடுத்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டதுடன் மூவர்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. இந்த விழாவில் மத்திய அமைச்சர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அரசுத்துறை செயலாளர்கள், நீதிபதிகள், வெளிநாட்டு தூதர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் அனைத்து மாநிலங்களின் தலைநகரங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. Wing Commander Karan Deo with Flight Lieutenant A.S. Dinsa and Squadron Leader H.J. Singh with Squadron Leader Shobhit Mishra.